ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி கிட்னி பீன்ஸ். இது பார்க்க அவரைக்காய் மாதிரி இருக்குங்க. அது உள்ளே இந்த மாதிரி உரிச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக வந்து கிட்னி பீன்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நான் ரொம்ப நாளாக இது அவரைக்கான்னு நினச்சி தான் வாங்காத வந்துட்டேன். ஒரு டைம் சரி உரிச்சு பார்ப்போமேன்னு உரிச்சு பார்த்தா இது கிட்னி பீன்ஸுங்க. பார்க்க ஆனால் அவரைக்காய் மாதிரியே இருக்கும். இப்போ நல்லா அதை உரிச்சு எடுத்துட்டேங்க. இப்போ எப்படி சமைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். கடாயில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுமே கடுகு உளுந்து போட்டு பொரிஞ்சு வரட்டும். இந்த ஸ்டேஜில் ஒரு 4 பல் அளவுக்கு பூண்டை வந்து தட்டி போட்டிருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக சாப் பண்ணி போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா ஒரு நிமிஷம் வதங்கி வரட்டும். இந்த ஸ்டேஜில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து நான் இது கூட சேர்த்துக்கிறேங்க. எங்கள் ஏரியாவில் தக்காளி வந்து 140 ருபீஸ்க்கு வந்து விற்கிறாங்க. பெரிய தக்காளி வந்து 200. உங்கள் ஏரியாவில் இல்லை நீங்கள் இருக்கிற இடத்துல எவ்வளோ தக்காளி வந்து ரேட்டுன்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இதில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த கிட்னி பீன்ஸ் வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. கிட்னிக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. இது வந்து பச்சையாக கிடச்சிது. ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்குள்ளே இதை செஞ்சு முடிச்சிடலாம். இதிலேயே ஊற வைக்கிறதும் வந்து இருக்கும். ஊற வச்சுட்டு அப்புறம் இதே ப்ராசஸில் நம்ம செய்யலாம். ஆனால் விசில் வச்சு செய்யணும். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இப்போ 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுக்கோங்க. உப்பை வந்து பார்த்து அளவாக யூஸ் பண்ணிக்கோங்க. எப்போவுமே பத்தலைன்னா கூட அப்புறம் போட்டுக்கலாம். உப்பு அதிகமாக போட்டால் சுத்தமாக சாப்பிட முடியாது. ஸோ உப்பை வந்து பார்த்து அளவாக பயன்படுத்துங்க. இப்போ இதில் கிட்னி பீன்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். இது ஒரு 100 கிராம் அளவுக்கு இருக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நீங்கள் ஒரு 1/2 கிலோ அளவுக்கு வாங்கினீங்கன்னா இவ்வளோ தான் இது வந்து கிடைக்கும். நம்ம வாங்கி ஊற வச்சு சமைக்கிறத விட இந்த மாதிரி டக்குன்னு வந்து செஞ்சும் முடிச்சிடலாம். இந்த மாதிரி வாங்கி சமைக்கிறதுனால இப்போ மொத்தமாக ஒன்னாட்டியாக கிளறி விட்டுட்டு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு 1/2 கிளாஸ் அளவுக்கு தண்ணியை விட்டு இதை 3 நிமிஷம் தட்டு போட்டு மூடி வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான ஒரு கிட்னி பீன்ஸ் பொரியல் வந்து ரெடி ஆகிடுங்க. இது தயிர் சாதம், ரச சாதத்தை கூடலாம் செம்ம காம்பினேஷனாக இருக்குங்க. வெறுமனே சாப்பாட்டில் கூட அப்படியே போட்டு கூட வெரைட்டி ரைஸ் மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுத்து அனுப்பலாம். ரொம்பவே ஹெல்த்தி. ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த கிட்னி பீன்ஸ் கிடைச்சா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கிடைக்காதவங்க கடையில் விற்கிறாங்க, பட்டாணி மாதிரி ஊற வச்சும் செய்யலாம். அந்த மாதிரியும் செஞ்சு பாருங்கள். ஆக மொத்தம் ஹெல்த்தியான இந்த ரெசிப்பியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.